ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது உண்டாய் கிராண்ட் ஐட்டன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபில்டர்லேருந்து இன்ஜின்ஸ் கஸ்டமர் சவுண்டு வருது. நாங்கள் தடன்னு ஆடுறது இதை பாருங்க, ஷேக் ஆகுது. இது லாக்கை கழட்டிட்டு பார்ப்போம், உள்ளே வந்து உடஞ்சி. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது உண்டாய் கிராண்ட் ஐட்டன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபில்டர்லேருந்து இன்ஜின்ஸ் கஸ்டமர் சவுண்டு வருது. நாங்கள் தடன்னு ஆடுறது இதை பாருங்க, ஷேக் ஆகுது. இது லாக்கை கழட்டிட்டு பார்ப்போம், உள்ளே வந்து உடஞ்சி போயிட்டுருக்கு. இங்கே இதேமாரி இந்த சைடு வரும், இந்த லாக் உடஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஏர் ஃபில்டர்லேயும் கிராக் ஆகிருக்கு. இந்தமாரி கிராக் ஆகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா மண் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்தமாரி மண் உள்ளே போச்சுன்னா இன்ஜின் உள்ள டேரெக்டாக இன்ஜின் பிஸ்டன் ஃபங்க்ஷன் ஆகிற இடத்துல போய்ட்டு மண்ணெலாம் ஃபுல்லாக சேர்ந்துச்சுன்னா இன்ஜினே சீஸ் ஆகிடும்.